வணக்கம் உறவுகளை. அக்ரிகல்ச்சர் வெஹிக்கிளில் இன்றைக்கி ஒரு SWARAJ டிராக்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த டிராக்டரை பற்றி பார்க்கலாம். இந்த டிராக்டர் பார்த்திங்கன்னா SWARAJ 735 XM டிராக்டர். இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்திங்கன்னா 2011. இந்த டிராக்டரோட ஓனர்ஸ்னு பார்த்திங்கன்னா 2 ஓனரோட வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டரோட எஸ்டாப்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பரு, ஊக்குப்பெட்டு, கை சைடு சைடுனா இருக்குது. டாப் மட்டும் இல்லை இந்த டிராக்டரில். இந்த டிராக்டரோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு 90% இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20% இருக்குது. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கோடு வருது. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு 38 ஹெச்பி கேட்டகரியில் வருது இந்த டிராக்டர். இந்த டிராக்டருக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 2,30,000 சொல்கிறாரு. இந்த டிராக்டரோட ஓனர் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிவிட்டு வண்டியோட புக்கு எல்லாத்தையும் போய் நேரில் போய் பார்த்து வண்டி ஓட்டி பார்த்து வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள் டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபோட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.